Hi friends, welcome to VERAAA cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் ட்ரை ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூனு, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடிச்ச, கருவேப்பிலை ஒரு கைப்பிடிச்ச, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூனு, சிக்கன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், 2 தக்காளி அரைச்சி பேஸ்ட் எடுத்துருக்கோம். சிக்கன் 1/2 kg க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். தேவையான சால்ட் எடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம சிக்கன் ட்ரை ரோஸ்ட்டு செய்கிறதுக்கு கனமான பாத்திரம் எடுத்துருக்கோம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காக கனமான பாத்திரம் எடுக்கிறோன்னா நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் அது நம்ம பாத்திரம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதோட தேவையான சால்ட் ஆட் பண்ணி ஃபுல்லாக நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச டொமேட்டோ பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ண சிக்கன் 1/2 kg ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அடிப்பிடிக்காததுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி நல்லா குக் பண்ணி விட்டுருங்க. நல்லா குக் ஆகட்டும். சிக்கன் ஃபுல்லாக நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா குக் ஆகட்டும். சிக்கன் ட்ரை ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக மல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். நம்ம எதிர்பார்த்ததை விட சிக்கன் ட்ரை ரோஸ்ட்டு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் குக்கிங் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு லெவல் டிஷ்ஷோடு சந்திப்போம். தேங்க்யூ.